Welcome to the show with you, Lekha. கோமாளி செம்மையா இருக்காங்க, ஜாலியாவும் இருப்பேன், ஆனா வேலையும் வாங்குவேன். 3.5 வருஷமா விஜய் டிவி அவர்கிட்ட வேலை வாங்க முடியல மேடம். நீங்க வாங்கிருவீங்களா? என்ன டிஷ் ரொம்ப பிடிக்கும்? எனக்கு இட்டாலியன் ரொம்ப பிடிக்கும். நான் பண்ணுவேன், நல்லாவே பண்ணுவேன். இட்டாலியன், தாய், சைனீஸ் அண்ட் ஆஃப் கோர்ஸ் இந்தியன் ஃபாரெவர். ஏசியா மேப்ல பாதி ஏரியா சொல்றீங்க. நீங்க தான் வின்னர். ஏமா இந்த டயலாக் எத்தனை பேருக்கு சொல்றேன்? GRB நெய் மற்றும் பிரீத்தி பவர் டியோ கேஸ் ஸ்டவ் வழங்கும் குக்கு வித் கோமாளி சீசன் 3 பவர்ட் பை சக்தி மசாலா ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸ், டாஸ்லர் இட்டானா மற்றும் காடியா அட்வான்ஸ்டு கடலை எண்ணெய். சனி மற்றும் ஞாயிறு இரவு 9:30க்கு.